ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்யதா தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபோ நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கததரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த செஷனுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மறுபடியும் ஒருவரை வருகன்னு உங்களை வரவேற்று என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்க. என்னுடைய ஆடியோ ஓகேவா இருக்கா? கேக்குறது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. கர்ம யோகம், 3வது சாப்டர், செயலின் யோகம். நமக்கு முதலே தெரியும், கர்மம் அப்படின்னா செயல்கள். நம்ம காலையில எழுந்ததிலிருந்து நம்ம நைட்டு தூங்க போற வரைக்குமே ஏதாவது ஒரு செயல்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் தான் கர்மம் அப்படின்னு பேரு. அப்ப யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ஆத்மாவையும் பரமாத்மாவையும் ரெண்டத்தையும் லிங்க் பண்றதுதான் யோகம். அதாவது நம்மை பகவானோட எது சேர்க்கிறதோ அதுக்கு பேர் தான் யோகம். ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்துகிறது, அதாவது பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையில ஒரு ரிலேஷன்ஷிப். சோ கர்மங்கள் செய்து கொண்டே பகவானை எப்படி நம்மை அணுகுவது அப்படிங்கிறது தான் செயலின் யோகம். இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணர், ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். நம்ம நேத்து செகண்ட் சாப்டர்ல, அதாவது பகவத்கீதையினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லப்படுகிற சாங்கிய யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிற செகண்ட் சாப்டர்ல நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கறதனுடைய ரீகேப் தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. இரக்கம் ஃபர்ஸ்ட் என்னென்னலாம் சொல்றாரு, 5 ரீசன் சொல்லி நான் போர் செய்ய மாட்டேன்னு பகவான் கிட்ட சொன்னதுக்கு பகவான் அதுக்கு என்ன பதில் சொன்னார் அப்படிங்கறதான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிறோம். சோ இரக்கம், நான் இந்த கௌரவர்களை எல்லாம் கொண்டுட்டேன்னா நான் எனக்கு பாவம் சேரும்
அந்த கம்பேஷன்னால வந்து அவர் வந்து பண்ண மாட்டேன், போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு இரக்கத்தினால. ஏன்னா அவர் வந்து ரொம்ப காட்லி கேரக்டர் ஜாஸ்தி, ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன் அவரு. அதனால வந்து நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பகவான் என்ன சொல்றாரு, இவர்கள் எல்லாமே வந்து நீ வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க, இவங்கெல்லாம் உடல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க. நான் அப்படின்னா நம்ம என்ன சொல்வோம், உடல் தான் வந்து நான் நினைச்சிட்டு இருக்கேன் நானு. ஆனா நான் கிடையாது, இந்த உடல் அல்ல, எனக்குள்ள ஒரு மனசுல ஒரு ஆத்மா இருக்கு, அதுதான் வந்து நான். அப்போ இந்த உடலுக்கு தான் அழிவே தவிர அவர்களுடைய ஆத்மாவுக்கு அழிவு என்றுமே கிடையாது. ஆத்மா வந்து பிறப்பற்றவன், என்னைக்கு பிறந்தானே நம்ம சொல்ல முடியாது. அவன் நித்தியமானவன், அவனுக்கு அழிவே கிடையாது, எட்டர்னல். சோ அந்த ஆத்மா அழியவே அழியாது. இந்த போரிலே இறந்து விட்டால் அவர்கள் எல்லோருமே இந்த உடலை இங்கே உகுத்து விடுவார்கள். அவர்களுக்கு வேறொரு உடல் கிடைக்கும். அதுவும் இல்லாம போரிலே வீர மரணம் அடைந்தவர்கள் நேராக ஸ்வர்கலோகம் தான் புகுவார்கள் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால நீ அவங்களுக்காக கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்பமின்மை அப்படின்னா போர் செய்யறதுனால உனக்கு இன்பமின்மைன்னு சொல்றதுல வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா நீ போரிலே வந்து இறந்தால் சொர்க்கம் புகுவாய், இல்லைன்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகிறது, அதை ஆண்டு நீ இன்பமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது பாவச்செயல். சோ இவர்களை எல்லாம் கொள்வதனாலே என்னுடைய கரங்கள் எல்லாம் இரத்தக்கரை படிந்துவிடும், நான் பாவத்திற்கு ஆளாவே. சோ அதனால வந்து நான் இந்த செயலை செய்ய மாட்டேன்னு சொன்னாரு. அப்போ பகவான் என்ன சொல்றாரு, நீ வந்து பக்தி செய்யும் போது, சோ பகவானுக்கு நீ வந்து தான் கர்த்தா அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. எல்லா செயல்களுக்குமே அந்த செயல்களின் விளைவுகள் எல்லாமே உன்னால் தான் ஆக்கப்பட்டது, நீதான் அதற்கு வந்து கர்த்தா அப்படின்னு நினைக்காதே. நீ செய்கின்ற செயல்களை எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டால் அதனுடைய விளைவுகள் எல்லாமே வந்து உன்னை சேராது. சோ உனக்கு பாவமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும்னு சொன்னதுக்கு என்ன சொல்றாரு, நீ ஒரு ராஜாவா ஆயிட்டேன்னா, போரிலே ஜெயிச்சு ராஜாவா ஆயிட்டேன்னா அப்ப உன்னோட கண்ட்ரோல்ல இந்த கண்ட்ரி வந்துரும். அதுக்கப்புறம் வர்ண சங்கரத்தை தடுப்பது வந்து பெரிய வேலையே கிடையாது. வர்ண சங்கரமே இல்லாமல் அன்வான்ட் பாப்புலேஷன் இல்லாம நம்ம தடுத்துடலாம் அப்படின்னு, நீ தடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது இருமனம், இன்டெசிஷன். அவர்னால வந்து டெசிஷன் எடுக்க முடியாம காண்டிவத்தை கீழே வச்சுட்டு உட்கார்ந்துடுறாரு இல்லைங்களா. அப்ப வந்து என்ன சொல்றாரு, உறுதியுடன் பகவானுக்கு சேவை செய். சோ பகவானை நினைத்து கொண்டு நீ போர் செய், என்னை நினைத்து கொண்டு போர் செய் அப்படின்னு பகவான் சொல்றாரு. நமக்கும் தான் சொல்றாரு, என்ன செயல்கள் செய்தாலுமே வந்து பகவானை நினைத்து கொண்டு செய்தால் அந்த விளைவுகளில் இருந்து வந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு இங்க பகவான் சொல்றாரு. இந்த அத்தியாயம் 3ல இந்த செயலின் யோகம் அப்படிங்கிறதனுடைய முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். துரத்தல் அல்லது செயல் அப்படின்னா என்ன, ஏகம்பத, ஏகம்பதனா ஏதாவது ஒன்று அப்படின்னு அர்த்தம். சோ துரத்தல் நல்லதா, செயல் செய்தல் நல்லதா அப்படின்னு இங்க வந்து அர்ஜுனர் வந்து கேக்குறாரு. துரத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா தியாகம் செய்தல் அப்படின்னு. செயல் அப்படின்னா என்னது, ஆக்டிவிட்டிஸ், ஆக்ஷன்ஸ். சோ துரத்தல் அப்படின்னா வந்து காட்டுக்கு போய் தவம் செய்வது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு, செயல்களே செய்யாமல் இருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு அர்ஜுனர். அப்போ செயல்கள் செய்யாம இருன்னு சொல்றீங்க, செயல் செய்யணும் சொல்றீங்க, நான் ரொம்ப கன்ஃபியூஷனா ஆயிட்டேன், ரொம்ப எனக்கு எதுவுமே புரியல, எனக்கு எது நன்மை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு, இங்க கேட்கிறாரு. இத விளக்கம் எல்லாம் நம்ம இந்த சாப்டருக்குள்ள போகும்போது பார்க்கலாம். அடுத்தது நிஷ்காம கர்மயோகா, ஞான யோகா. நிஷ்காம கர்மயோகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த நிஷ்காம கர்மயோகா அப்படிங்கிறது ஞானிகள் செய்யக்கூடியது. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, எந்த செயல்கள் செய்தாலுமே வந்து லோக சேமத்துக்காக மட்டுமே செய்வார்கள். ஒரு யாகம் செய்கிறார்கள் அப்படின்னா லோகத்துக்காக தான் செய்வாங்க. அதனுடைய பலன்களை வந்து பகவானுக்கே தான் அர்ப்பணித்து விடுவார்கள். அவர்களுக்குன்னு அவங்க வந்து எந்த புண்ணியத்தையுமே வந்து சேர்த்து கொள்ள மாட்டார்கள். சோ நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஏதாவது ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா நமக்கு பலன் வேண்டிதான் நம்ம செய்வோம், பலன் நோக்கு கர்மங்கள் தான் நம்ம செய்வோம். நமக்கு வந்து அது தெரியவே தெரியாது, இந்த மாதிரி எல்லாம் பலன் உலக சேமத்துக்காக செய்யணும் அப்படிங்கறதெல்லாம். ஆனா ஆச்சாரியர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, உலக சேமத்தை மட்டுமே கருத்தில் கொள்வார்கள். அவங்களுக்கு சுயநலம் அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட கிடையாது. சோ அவங்க செய்யறதுதான் நிஷ்காம கர்மயோகம். அடுத்தது ஞான யோகம். ஞான யோகம் அப்படின்னா அறிவை வளர்த்துக் கொள்வது. சோ நியதம் குரு கர்ம அப்படிங்கிறது அந்த முக்கியமான வார்த்தைகள் 3.3 இருந்து 3.9ல. அடுத்தது கர்ம காண்டம். கர்ம காண்டம் அப்படின்னா
நான் வந்து சம்பாதிக்கிறேன், என்னுடைய சம்பாத்தியத்துல ஏதோ ஒரு பர்சன்டேஜ் வந்து பகவானுடைய தெய்வ காரியங்களுக்காகவும் நான் வந்து செலவழிக்கிறேன். என்னுடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, அம்மா அப்பாவை, கணவன் மனைவி இவங்களை எல்லாம் பார்த்துக்கிறேன், கூடவே வந்து பகவானுக்காகவும் ஒரு பங்கை வந்து ஒதுக்கி செலவு செய்யறேன் அப்படிங்கிறது வந்து கர்ம காண்டம். சோ கர்ம யோகா அப்படின்னா அந்த யோகங்களை செய்யும் போது பகவானை நினைத்து கொண்டே செய்வதுதான் கர்ம யோகா அப்படிங்கிறது. இதுல இன்னொன்னு கூட இருக்கு, கர்மீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மீஸ் அப்படின்னா நான் சம்பாதிக்கிறேன், அது ஃபுல்லா நானே தான் செலவழிப்பேன், யாருக்கும் எதுவுமே தரமாட்டேன் அப்படிங்கிறது வந்து கர்மீஸ். சோ இது வந்து பிரவர்த்திதம் சக்கரம் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. அடுத்தது எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ யார் ஒரு நாட்டுல வந்து மன்னர் வந்து எந்த மாதிரி நடந்து காமிக்கிறாரோ அதே மாதிரிதான் வந்து மக்களும் நடப்பார்கள். சோ அந்த மாதிரி எடுத்துக்காட்டா இருங்க, சோ அவங்களுக்கு வழிகாட்டியாக இருங்கள், அதை சொல்றதுக்குதான் இந்த மாதிரி எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்னு சொல்றாங்க. யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. மிகப்பெரிய எதிரி யார்? சோ நமக்கு யார் வந்து மிகப்பெரிய எதிரி அப்படின்னு கேக்குறாங்க. இக வைரினம் அப்படின்னு இந்த முக்கியமான வார்த்தை. அந்த எதிரி யார் அப்படின்னு நம்ம சாப்டருக்குள்ள போகும்போது தெரிஞ்சுக்கலாம். சோ இங்க ஒரு பிக்சர் கொடுத்திருக்காங்க. நம்முடைய புலன்கள் தான் இந்த குதிரைகள் ரெப்ரசன்ட் பண்ணுது. கைகள், கால்கள், வாய், காது, மூக்கு, கண், இந்த புலன்கள் 5 புலன்களும் தான் வந்து இங்க இந்த குதிரைகளை ரெப்ரசன்ட் பண்ணுது. சோ இதை வந்து இந்த கடிவாளம் அப்படிங்கிறது வந்து மனம். சோ நம்ம யாரு அப்படிங்கிறது வந்து நுண்ணறிவு, நான் அப்படிங்கிறது வந்து ஆத்மா. சோ இந்த 5 புலன்களையும் நுண்ணறிவை கொண்டு மனத்தையும் கொண்டு நம்ம கட்டுக்குள்ள வச்சிருந்தோம் அப்படின்னா அது நமக்கு நண்பனாக இருக்கும். இல்ல அப்படின்னா அதை விட மிகப்பெரிய எதிரி வேற யாருமே கிடையாது. நம்மை வந்து புலன்களுக்கு தாசனாகி விடுவோம். நம்ம வந்து புலன்களுக்கு சுவாமியாகத்தான் இருக்கணும், அப்பதான் ஓ சுவாமி அப்படின்னு சொல்ல முடியும். சோ புலன்களுக்கு நம்மை அடிமைப்பட்டு விட்டால் நம்ம வந்து புலன்களுக்கு தாசனாகி விடுவோம். ஏகம் வத, இங்க என்ன சொல்றார்? ஏதோ ஒன்று சொல்லுங்கள், எது எனக்கு மிகவும் சிறந்தது, எது எனக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது, துரத்தலா செயல்படுதலா அப்படின்னு கேக்குறாங்க. சோ இங்க என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கர்மேந்திரியாணி சம்யம்ய யயாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாசாரஸ உச்யதே. ஒரு நிமிஷம். 3.1 and 2 ஸ்லோகங்கள் இதுல வரல, பட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கு கண்டினியூஸா இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, ஜனார்தனரே, otherwise I will read from the book 1 and 2. Arjuna uvacha jayasi setkharmanasve mada buddhi janardana tatkim karmani kore ma niyojayasi keshava. இது 3.1. 3.2ல ஸ்வாமி ஸ்ரேனேவ வாக்கேன புத்திம் மோகயசீவமே ததேகம் வத நிச்சித்ய ஏன ஸ்ரேயோகமாப்னுயாம். சோ இந்த 2 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனரே, கேசவனே, அறிவு பலநோக்கு கர்மங்களை விட சிறந்ததாகின் கோரமான போர் தொழிலே என்னை ஏன் நீர் பலவந்தமாக ஈடுபடுத்துகிறீர்கள் அப்படின்னு கேக்குறாப்ல. சோ
இங்க அர்ஜுனனுடைய கேள்வி உங்களுக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கோரமான போர் தொழிலிலே என்னை ஏன் ஈடுபடுத்துகிறீர்கள் அப்படின்னு கேக்குறாரு. இங்க அவர் கேக்குறது ரொம்ப கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். சோ பலன் நோக்கு செயல்களை விட அறிவு உயர்ந்தது. பலன் நோக்கு செயல்கள் என்றால் என்ன? ஏதாவது ஒன்னை நினைத்து அதற்கான முயற்சிகளை நம்ம வேண்டி நம்ம செய்வோம். சோ பகவான் கிட்ட போய் கேட்கும் போதே நம்ம எதுக்காவது தான் போறோம் கோயிலுக்கு. நான் எனக்கு இது வேணும், நான் இது செஞ்சேன்னா நான் இது செய்யறேன், நான் உனக்கு தேங்காய் உடைக்கிறேன், 108 தேங்காய் உடைக்கிறேன், அது செய்யறேன் இது செய்யறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பலன் நோக்கு கர்மங்களுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறோம். சோ இந்த மாதிரி பலன் நோக்கு செயல்களை எல்லாம் செய்வதை விட அறிவு உயர்ந்தது. எந்த அறிவு? பகவானை பற்றிய அறிவு. சோ அது பகவானை பற்றிய அறிவு உயர்ந்தது அப்படிங்கிறாங்க. சோ இந்த மாதிரி அறிவு உயர்ந்தது, பகவானை பற்றிய அறிவு உயர்ந்தது என்றால் என்னை எதற்காக இந்த போர் புரியும் தொழிலிலே போர் செய் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறீர்கள் அப்படின்னு இந்த இடத்துல கேக்குறாங்க. சோ இங்க செயல் செய்வது நல்லதா, துரத்தல் நல்லதா அப்படிங்கிற கேள்வியும் அவர் கேட்டாரு. சோ செயல் செய்வது நல்லது அப்படின்னு பகவான் சொல்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இங்க என்ன செயல் செய்வது? கிருஷ்ண உணர்விலே செயல்படுவது நல்லது. அப்போ செயல்படாமல் அர்ஜுனர் என்ன நினைச்சுக்கிட்டாரு? துரத்தல் அப்படின்னா செயல்களை துரத்தல், செயல்கள் செய்யாமல் இருத்தல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. அப்போ நான் கிருஷ்ண பக்தியை வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து ஜபமாலைய உருட்டிட்டு இருந்தோம்னா அது துரத்தல் கிடையாது. பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா அந்த மாதிரி போய் உட்கார்றது தப்பு அப்படிங்கிறாரு. அதனால தரக்குறைவான மரியாதை இல்லாத வார்த்தைகள் தான் நமக்கு கிடைக்கும். சோ நம்ம கடமையை எல்லாம் விட்டு நம்ம அந்த மாதிரி போகக்கூடாது. அந்த மாதிரி சொல்லல பகவான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா உங்களுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் என்னென்ன இருக்கோ அந்த டியூட்டிஸ பர்ஃபெக்டா செஞ்சிடணும். பர்ஃபெக்டா செய்யறது செய்யும் போதே பகவானை நினைத்து கொண்டே உங்களுடைய கர்மங்களை செய்யும் போது அதுதான் செயல்படுதல் அப்படிங்கிறாரு. அதுதான் சிறந்தது அப்படின்னு இங்க சொல்றாரு. சோ கிருஷ்ண உணர்வு என்பது தனியாக ஓரிடத்திலே வாழ்ந்துட்டு நாம ஜபம் செய்கிறோம் அப்படிங்கிற பேர்ல தவங்கள் செய்வது கிடையாது. ஆனால் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பகவானுடைய நாமஸ்மரணையோடையே செய்வதுதான் கர்மம், கிருஷ்ண கர்மம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்க பாருங்க, ஆஞ்சநேயர் அவருக்கு கோபம் இருந்தது. ஆனால் அந்த கோபத்தை யாருக்காக? பகவான் ஸ்ரீராமருக்காக அந்த இலங்கையின் மேலே வெளிப்படுத்தினார். சோ அதுதான் செயல்படுதல் அப்படிங்கிறது. பகவானுடைய அந்த எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய கோபத்தை மாற்றிக்கிட்டாரு. தன்னோட கோபத்தை பகவானுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அதுதான் பகவானுடைய சேவை அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த செகண்ட் ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரு வழிகளை ஒரே போல கூறும் உமது உரையால் எனது அறிவு பேதலிக்கிறது. சோ துரத்தல் அப்படி சரின்றீங்க, துரத்தலா செயல்படுதலா ரெண்டு சொல்றீங்க, ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கே. அதனால எது மிகவும் நன்மையானது, எது எனக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு முடிவாக எனக்கு ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு பகவான் கிட்ட கேக்குறாரு. சோ இதுதான் ரெண்டு ஸ்லோகங்கள் 1 and 2. அடுத்தது 6வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்மேந்திரியாணி சையம்ய யயாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாசாரச உச்யதே. பலன்களின் செயல்களை புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைவாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான் அப்படிங்கிறாரு. சோ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அப்படின்னா நான் இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது அப்படின்னு செயற்கையா நம்முடைய புலன்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டை விதித்திருக்கிறோம். ஆனா மனசு என்ன பண்ணும்? அந்த புலனின்ப பொருள்களே நாட்டமாயிருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கிறவன் ஒரு முட்டாள் மட்டும் கிடையாது, இல்ல அவன் ஒரு மித்யாசாரா, முட்டாள் கூடவே அவன் ஒரு போலி மனிதன். மித்யாசாரானா போலி மனிதன் அப்படின்னு சொல்லப்படுகிறான். சோ சில பேர்
காவி ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்க. கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது அவங்க மனசுல இல்ல. ஆனா வந்து கிருஷ்ண பக்தி இருக்கிற மாதிரி நடிப்பாங்க, தத்துவம் எல்லாம் பேசுவாங்க. ஆனால் அவங்களுடைய மனது வந்து புலனின்ப பொருள்கள்ல மெட்டீரியல் டிசையர்ஸ் ஜாஸ்தி, அந்த மாதிரி விஷயங்கள்லயே அலைபாய்ந்து கொண்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் கிட்ட இருக்கிற ஞானம் வந்து ஒருத்தருக்குமே பயன்படாது. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் மித்யாசாரா, போலி மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ அவர்களுடைய ஞானத்தினால் யாருக்குமே வந்து பயன் கிடையாது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த பிக்சர்ல பரத முனியர் பத்தி ஒரு மான், இந்த பிக்சரை பத்தின கதையை வந்து மாதாஜி, ஹேமலதா மாதாஜி இந்த செஷனோட கடைசியில சொல்லுவாங்க. அப்படிங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த யாக சக்கரம் என்னத்தை குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இக்க பார்க்கலாம். இந்த யாக சக்கரத்தை அந்த ஸ்லோகம் சொன்னதுக்கு அப்புறம் சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். சோ இப்போ நீங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 11th canto 5th chapter 32 verses இருக்கிறது. சோ கீழே என்ன இருக்குதுன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் நம்ம மகாமந்திரம்னு சொல்றோம். சோ இது என்ன, ஏன் இதுக்காக அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த மகா மந்திரத்தை ஜெபிப்பதற்கு முன்னாடி நம்ம இந்த பஞ்ச தத்துவான்னு சொல்லப்படுகிறது. பஞ்ச தத்துவா அப்படின்னா 5, சரிங்களா? 5 பேர் இருக்காங்க. இவங்க வந்து மகா பிரபு, நித்யானந்தா, அத்வைதர், அடுத்தது வாசாதி, அடுத்தது வந்து கௌரபக்தர். சோ இவங்க 5 பேர்கிட்டையும், இந்த 5 பேர் குருமார்கள் கிட்டையும், இவர் யாரு? இவர் வந்து பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம் தான். சோ இந்த 5 பேர்கிட்டையும் நம்ம வந்து வேண்டி கேட்டுக்கிறோம். நாங்க வந்து இந்த மாதிரி சாண்ட் பண்ணும் போது ஏதாவது வந்து அஃபென்சஸ் பண்ணிட்டா எங்களை வந்து மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு அவங்க கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை வந்து நம்ம பீட்ஸை வச்சு ஜபம் பண்ண ஆரம்பிப்போம். இதை பத்தி எப்படி ஆரம்பிக்கிறது என்ன அப்படிங்கறதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு வீடியோ போடுவோம், நீங்க அதை பார்த்து நீங்க கத்துக்கலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त विरंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இந்த ஜபமாலையில ஒரு மணி மட்டும் பெரிய மணியா இருக்கும், அதான் வந்து கிருஷ்ணா பீட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மணியை வந்து நீங்க கையில வச்சுக்கிட்டுதான், இந்த ஆள்காட்டி விரலை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மத்த 2 விரல்ல வச்சுட்டு இந்த மகாமந்திரத்தை, இந்த பஞ்சதத்துவாவை சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை வந்து நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். அந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்க உங்களுக்கு ஈஸியா நீங்க புரிஞ்சுப்பீங்க. இப்போ இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன சொல்லுகிறது? 13வது ஸ்லோகம். यज्ञशिष्टाशिन सन्दो मुच्यन्ते सर्पकिल्बिषै, उच्यते ते पकं पापा ये पश्यन्त्यात्मकारणात्. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள் அப்படின்னு 3.13 ஸ்லோகம் சொல்கிறது. சோ யக்னோவை விஷ்ணு அப்படின்னா என்ன? நம்ம செய்கின்ற யாகங்கள் அப்படின்னா விஷ்ணு அப்படின்னு அர்த்தம். விஷ்ணு அப்படின்னா யக்னம் அப்படின்னு அர்த்தம். சோ யக்னோவை விஷ்ணு. நம் செய்கின்ற யாகங்களுடைய என்ன யாகங்கள் செய்தாலும் சரி, அந்த பலன் வந்து யாருக்கு போய் சேரும் அப்படின்னு கேட்டா அவிர்வாகம் எல்லாமே வந்து பகவான் விஷ்ணுவையே சென்று அடையும். சோ பகவானுக்கு யக்னங்கள் செய்வதும் பகவானுக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யறதும் சமம். சோ நம்ம இப்ப இந்த கோவிட் சமயத்துல எந்த மாதிரியான பக்தி தொண்டெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்? சாண்டிங் பண்றோம், அப்புறம் வந்து ஸ்கிரிப்சர்ஸ் ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம்,
இந்த மாதிரி பண்றதே வந்து நாம சங்கீர்த்தனம் கீர்த்தன் சொல்ல பாடுறாங்க மாதாஜி, இதுவே வந்து ஒரு யக்னத்துக்கு சமம். இந்த மாதிரிதான் நம்ம வந்து இந்த சமயத்துல வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சோ நம்முடைய நேரத்தை வந்து இந்த மாதிரி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பகவானோட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிட்டு இருக்கிறோம். சோ யோகம் அப்படின்னா நம்ம பார்த்தோம் பகவானோட ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு. சோ இது வந்து இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் ஒரு நெருப்ப மூட்டி யாகம் செய்வதற்கு சமம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. சோ நமக்காக வந்து நாம வந்து யாகங்கள் செய்தோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்தோட பந்தப்பட்டு விடுவோம். அப்போ யாரை நினைத்து யாகங்கள் செய்யணும்? பகவானை நினைத்து இந்த லோக சேமத்திற்காக ஒரு கடமையை போல செய்ய வேண்டும். நம்ம எதையாவது ஒண்ணு எதிர்பார்த்து யாகங்கள் செய்யக்கூடாது, ஏதாவது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. இது நம்ம யாகம் செய்வது அப்படிங்கிறது என்னோட கடமை. இப்ப நம்ம பிள்ளைகளை வளர்க்கிறோம், அவங்களுக்கு கல்வி கொடுக்கிறோம், நல்ல உணவு கொடுக்கிறோம், அவங்கள ஒரு நல்ல லைஃப்ல ஒரு செட்டில் பண்ணி வைக்கிறோம். அதை என்னன்னு நினைச்சு செய்யறோம்? நம்ம ஏதாவது எதிர்பார்த்து செய்யறோமா? இல்லை, நம்மளோட கடமையாக நினைச்சு செய்யறோம். அதே மாதிரிதான் யக்னங்களை கூட அந்த மாதிரிதான் யாகங்களை செய்ய வேண்டும். அந்த மாதிரி செய்யும் போது பகவானை வந்து திருப்தி அடைகிறார். அந்த யக்னங்கள் வந்து இந்த செயல்களின் விளைவுகளிலிருந்து நம்ம எப்பவோ எத்தனையோ ஜென்மங்கள்ல வந்து பாவங்கள் தெரிந்து தெரியாமல் செஞ்சிட்டு வச்சிருப்போம். அதனுடைய பாவ விளைவுகளிலிருந்து நாம் வந்து தப்பித்து கொள்ளலாம். சோ அதிலிருந்து நம்மை வந்து விடுவிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ 18.66 18th chapter 66th ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாவேப்யோ மோசயிஷ்யாமி மா சுசக அப்படிங்கிறாரு. என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டு விட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு பகவான் வந்து இங்க நம்மளுக்கு கேரண்டி கொடுக்கிறாரு. இவ்வளவு பெரிய கேரண்டியை யாருனாலையுமே கொடுக்க முடியாது. சோ எல்லா விதமான தர்மங்களையும் விட்டு விட்டு, தர்மங்கள் அப்படின்னா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு எல்லாம் நீ வந்து கவலைப்படாத. சோ குழம்பிய மனநிலையில் இருக்காத, ஒரே போக்கஸ்டா கிருஷ்ண பக்தி மட்டுமே செய், அதுவே போதும் அப்படிங்கிறாரு. சோ இந்த கேரண்டியை நம்ம பகவான் வந்து நம்மளுக்கு தர்றாரு. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அடுத்ததுன்னா, எல்லா உயிர்வாளிகளையும் படைத்து அவங்க வந்து யாகங்கள் செய்து வேண்டுவனவற்றை வந்து நீங்கள் வந்து பெற்று வாழுங்கள் அப்படின்னு சொல்றாரு. பகவான் வந்து இந்த உலகை படைக்கிறார், தேவர்களை படைக்கிறார், உயிர்வாளிகளை படைக்கிறார். எல்லாத்தையும் படைச்சதுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்றார்? யாகங்கள் செய்து நீங்கள் சுகமாக வாழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ ஏன் யாகங்கள் செய்யணும் அப்படின்னா, யாகங்கள் அப்படிங்கிறது வந்து தேவர்களை மகிழ்விக்கும். ஃபர்ஸ்ட் தேவர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னா, அவர்கள் எல்லாருமே வந்து பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் ஆஃப் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் த காட்ஹெட், பகவானுடைய அங்கத்துணுக்குகள் தான். அப்ப நம்ம யார்? நம்மளும் பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான். சோ பகவான் அப்படிங்கிறவர் விபு ஆத்மா, நம்ம வந்து அணு ஆத்மா. அப்போ தேவர்கள் என்பவர்களுக்கும் நம்மளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டா, தேவர்கள் மிக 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 சக்தி வாய்ந்தவர்கள். சோ அவங்க வந்து அவருடைய பகவான் வந்து இந்த உலகத்தை படைச்சிட்டு அவரே எல்லா செயல்களையும் செய்வது கிடையாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் தனித்தனியா பிரிச்சு, இதுக்கு நீ வந்து இன்சார்ஜ், இதுக்கு நீ இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சோ அவங்க வந்து பகவானால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் தான் வந்து இந்த தேவர்கள். சோ சூரிய ஒளிக்கு சூரிய தேவன், மலைக்கு வர்ணன், இந்த மாதிரி இந்திரன், சந்திரன் அப்படின்னு நிறைய தேவர்கள். எத்தனை தேவர்கள் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், 33 கோடி தேவர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து பகவானுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஹெல்ப் பண்றவங்க தான். சோ இந்த தேவர்கள் வந்து நம்ம யாகங்கள் செய்யும் போது மகிழ்வார்கள். சோ அந்த மகிழ்ச்சியினால நம்மளுக்கு வேண்டிய எல்லாத்தையுமே தருவார்கள். சூரிய ஒளி, காற்று, நீர், அக்னி, இவங்க எல்லாத்தையுமே நம்மளுக்கு தருவார்கள். இயற்கை செல்வங்களை வந்து வாரி வழங்குவார்கள். சோ இதை வைத்துக் கொண்டு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, விவசாயம் பண்ணணும், தானிய உற்பத்தி பெருகும். சோ தானிய உற்பத்தி பெருகுவதனாலே உயிர்வாளிகள் எல்லாமே வந்து வாழ முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நீங்க எல்லாருமே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல யாகம் செய்து நீங்கள் சுகமாக வாழுங்கள் அப்படின்னு பகவான் வந்து சொல்லிட்டாரு. சோ
இந்த யாகங்களுடைய பலன்கள் வந்து யாருக்கு போய் சேரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு கணபதி ஹோமம் செய்தாலும் சரி, சண்டி ஹோமம் செய்தாலும் சரி, அந்த பலன்கள் எல்லாமே வந்து பகவானையே சென்று சேரும். சாப்டர் 5.29ல சொல்லி இருப்பாங்க, போக்தாராம் யக்ஞதவசாம் சர்வலோக மகேஸ்வரம் அப்படின்ட்டு. சோ எல்லாத்துக்குமே என்ஜாயர் யாரு, யார் அனுபவிப்பாளர், இந்த யாகங்களின் அனுபவிப்பாளர் யார் அப்படின்னா பகவான் விஷ்ணு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ இந்த 13th ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னா, பரமபுருஷ பகவான் வந்து இந்த மாதிரி யாகங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ யாகத்தில அர்ப்பணிக்கப்பட்ட உணவை வந்து நாம் உண்ணுவதால் நமக்கு என்ன ஏற்படும்? சோ பகவான் மேல பக்தி கொண்டவர்கள், கிருஷ்ண பக்தியில் உள்ளவர்கள் பகவானுக்கு படைத்த உணவை மட்டுமே வந்து எடுத்துக்கொள்வார்கள். சோ அந்த மாதிரி அந்த கோவிந்தனுக்கு, அந்த முகுந்தனுக்கு, அந்த கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை நாம வந்து உண்ணுவதால் அது வந்து பிரசாதமாகி விடுகிறது. அந்த உள்ள தீமைகள் எல்லாமே வந்து நீக்கப்பட்டு விடுகிறது. சோ பாவ கர்மாக்கள் எல்லாமே வந்து தானியங்களிலே குடிக்கொண்டிருக்கும். இத பின்னாடி சாப்டர்ல போகும்போது நம்ம பார்ப்போம். சோ அந்தனுடைய ஒரு விவசாயி வந்து விவசாயம் பண்றாரு, விவசாயம் பண்ணிட்டு அதை கொண்டு போய் கடையில விற்கிறாரு. அவர் சொன்ன விலைக்கே வந்து அவர் வந்து எடுத்துக்க மாட்டாரு இல்லைங்களா? அவர் வந்து குறைச்சுதான் கேட்பாரு. குறைச்சு கேட்கும் போது இந்த விவசாயி சந்தோஷப்படுவாரா? இல்ல இல்லைங்களா? அவர் வந்து திட்டிக்கிட்டே தான் கொடுப்பாரு. அதே மாதிரி அவர் இன்னொருத்தருக்கு விற்கும் போதும் இதே நிலைமைதான். சோ இந்த மாதிரி அந்த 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 இது வைப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து அதுல இருக்கும். அந்த தானியங்களிலே இருப்பதனால வந்து அந்த தானியங்கள் வந்து கலங்கப்பட்டிருக்கின்றன. சோ அந்த உணவை பகவானுக்கு, அந்த தானியங்களை வாங்கிட்டு வந்து பகவானுக்கு வந்து உணவாக தயாரித்து வைக்கும் போது அவர் அதில் இருக்கிற கலங்கங்களை எல்லாம் வந்து நீக்கி விடுகிறார். இப்ப அது வந்து பியூர் ஆயிடுச்சு. அத வந்து பிரசாதமா வந்து நம்மளுக்கு சாப்பிடும் போது நம்மளுடைய திசுக்கள், நுண் திசுக்கள் எல்லாமே வந்து மலர்ச்சி அடைகின்றன, புத்துணர்ச்சி பெறுகின்றன. அதில் இருக்கிற களங்கங்கள் எல்லாமே வந்து நீக்கப்பட்டு விடுகிறது. நம்முடைய செல்ஸ் எல்லாமே வந்து தூய்மை அடைகிறது. அதனால நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய எண்ணங்கள் தூய்மை அடையும். நம்முடைய மனத்திலே இருக்கிற களங்கங்கள் எல்லாமே வந்து நீக்கப்பட்டு விடும். சோ அந்த மாதிரி இருக்கும் போது அவர்கள் வந்து எல்லா விதமான பாவங்களிலும் இருந்து விடுபடுகிறார்கள். ஆனா யாரெல்லாம் வந்து நம்முடைய நாவுக்கு சுவையளிக்க வேண்டும் அப்படின்னு பகவானுக்கு எதுவுமே படைக்காம நமக்கு மட்டுமே நம்மளை மட்டுமே வந்து இதுவா வச்சுக்கிட்டு நம்மளுடைய புலனிச்சைகளை வந்து தீர்த்துக்கணுங்கிறதுக்காக சமைச்சு சாப்பிடுறவர்கள் வந்து பாவத்தையே வந்து உண்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஹரே கிருஷ்ணா. இப்போ இதுல வந்து எது எல்லாம் முக்கியம்? உடல் தலம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது புலன்கள். புலன்கள் இல்லாம வந்து நம்மனால எந்த செயல்களுமே வந்து செய்ய முடியாது. அதை விட உயர்ந்தது எது? மனசு, அந்த பிளாட்ஃபார்ம். அதை விட உயர்ந்தது எது? அறிவு. அதை விடவும் உயர்ந்தது ஆன்மீக தலம். சோ ரொம்ப உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் தான் மிக மிக உயர்ந்தது அப்படிங்கிறது இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எத்தனையாவது ஸ்லோகம்? நம்பரே போடல, பரவாயில்ல. 3.42. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களுக்கு ஸ்லோகம் வந்து மிஸ் ஆகுற மாதிரி இருக்கு. நான் பாக்குறேன், மாறி மாறி இருக்கு. ஓகே, நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, ஏரோ மார்க் போட்டு இருந்துச்சு இல்லையா, அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இந்திரியாணி பரான்யாகு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து சக. சோ செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. ஜட பொருள்னா நம்ம எதா திங்ஸ பாக்குறோம் இல்லைங்களா, நம்ம பொருள்கள் எல்லாம் பாக்குறோம். அந்த பொருள்களை விட நம்முடைய புலன்கள், 5 புலன்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த புலன்கள் வந்து உயர்ந்தவை. அப்போ ஹரே கிருஷ்ணா, some background noise.
வசந்தா வசந்தா மாதாஜி, நீங்க கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. சோ நம்ம பார்க்கிற பொருள்களை விட நம்முடைய புலன்கள் வந்து உயர்ந்ததா இருக்கு. அந்த புலன்களை விடவும் உயர்ந்தது எது அப்படின்னா மனசு. அந்த மனதை விட உயர்ந்தது எது அப்படின்னா புத்தி. அந்த புத்தியை விடவும் உயர்ந்தவன் ஒருவன் இருக்கிறான். அது யாரு அப்படின்னு கேட்டா நம்முடைய ஆத்மா. சோ நம்முடைய ஆத்மா மிகவும் மிகவும் உயர்ந்தது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. சோ ஆத்மா எதுலையுமே வந்து ஈடுபடுவதில்லை, சும்மாவேதான் இருக்கு. சரிங்களா? ஆனாலும் ஆத்மாதான் மிக மிக உயர்ந்தது. ஏன்னா அது வந்து இந்த உடலை விட சக்தி வாய்ந்தது. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கு. நம்முடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாத்தையுமே வந்து அடுத்த ஜென்மத்துக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடியது வந்து இந்த ஆத்மாதான். சோ முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத் தத் ஏவேதரோ ஜனக சயத் பிரமாணம் குருதே யோகஸ்தத் அனுவர்த்ததே. சோ இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கிறோம் ஒரு அம்மா பறவை, அதை தொடர்ந்து அதனுடைய குட்டிகள் எல்லாமே, குஞ்சு பறவைகள் எல்லாமே வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு, ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ மக்கள் என்ன மாதிரி வழியில போகணும் அப்படிங்கிறத மன்னன் தான் வந்து நடந்துதான் காமிக்கணும். அந்த மாதிரி நடத்தையினாலதான் வந்து அவங்களுக்கு சொல்லித்தரணுமே ஒழிய நம்ம வந்து பேச்சினால சொல்லித்தந்தா அவங்க கேட்க மாட்டாங்க. சோ என்ன பண்ணணும் அப்படின்னா சட்டதிட்டங்கள் கூட வந்து அவர்களை வந்து கட்டுப்படுத்தாது. ஒரு ஒரு தலைவன் இருக்கிறான், அவன் வந்து இப்போ நிறைய நம்ம ஆட் எல்லாம் பாக்குறோம். சிகரெட் பிடிக்கிறாங்க, மது அருந்துகிறார்கள். சோ மது அருந்துகிற, சிகரெட் பிடிக்கிற ஒரு நடிகர் வந்து நீங்க வந்து சிகரெட் பிடிக்க கூடாது, மது அருந்த கூடாதுன்னு சொன்னா நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் நீ நிறுத்துப்பா, அப்புறமா நாங்க செய்யறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ அப்ப ஒருத்தருக்கு நம்ம வந்து அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து எந்த நிலைமையில இருக்கிறோம், நமக்கு அந்த தகுதி இருக்கிறதா, நம்ம அந்த தப்பை செய்யாமல் இருக்கிறோமா அப்படிங்கறத வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம்டா தெரிஞ்சு வச்சிருக்கணும். நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். சோ ஒரு கெட்ட பழக்கம் ஒருத்தர் செய்யக்கூடாது, ஒரு அப்பாவே மகன் செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சா அப்பாக்கு முதல்ல அந்த தகுதி இருக்கணும். அவர் வந்து எல்லா விதத்திலும் சரியானவராக இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த பிள்ளை வந்து கேட்பான், இல்லைன்னா கேட்க மாட்டான். சோ எந்த செயல்களின் தரத்தை வந்து அவன் வந்து உவமை அமைத்து காட்டுகிறானோ அதையே தான் ஃபாலோவர்ஸும் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. எப்பவுமே இந்த ஸ்லோகம் வரும்போது நான் ஒரு கதை சொல்வது உண்டு. மகாத்மா காந்தியடிகளை பத்தி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். மகாத்மா காந்தியடிகளை சந்திப்பதற்காக ஒரு பேரண்ட் வந்து அம்மா அப்பா 2 பேரும் ஒரு சின்ன குழந்தைய கூட்டிட்டு வர்றாங்க. வந்துட்டு அந்த குழந்தையோட பற்கள் எல்லாம் பார்த்தா வந்து ரொம்ப சொத்த பல்லா இருக்கு. சோ வந்து மகாத்மா காந்தி கிட்ட என்ன சொல்றாங்க, என்னுடைய இந்த குழந்தை வந்து ரொம்ப ஸ்வீட்ஸ் சாப்பிடுறான், நீங்க கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்ப வந்து மகாத்மா காந்தி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு ஒரு 10 நாள் கழிச்சு வான்னு சொல்றாரு. இவங்க 2 பேர்த்துக்கும் ஒண்ணுமே புரியல. என்னடா இது, அட்வைஸ் பண்ண சொன்னா 10 நாள் கழிச்சு வர சொல்றாரே, ஏன் இதை இப்பவே சொன்னா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே போயிட்டாங்க. ஆனா நம்மளா இருந்தா நம்ம திரும்ப வந்திருக்க மாட்டோம். ஆனா அவங்க வந்து
விடாக்கண்ணன் கொடாக்கண்ணன் மாதிரி மறுபடியும் வந்துட்டாங்க அந்த குழந்தைய கூப்பிட்டுட்டு. சோ அவங்க வந்து கேக்குறாங்க மறுபடியும் இந்த மாதிரி அப்படின்ட்டு. இப்ப வந்து மகாத்மா காந்தி வந்து அந்த குழந்தைக்கு வந்து அறிவுரை சொல்றாரு. இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், அதனால என்ன பாதிப்பு அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்றாரு. அப்ப அந்த பேரண்ட்ஸ் கேக்குறாங்க, ஏன் நீங்க இத முதலே சொல்லிருக்கலாமே, ஏன் இப்ப சொல்றீங்க, 10 நாள் கழிச்சு வந்து இத சொல்றீங்களே, நீங்க முதலே சொல்லிருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்றாரு, அப்ப வந்து எனக்கு அந்த தகுதி இல்லை, நானே வந்து நிறைய ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதனால எனக்கு அந்த தகுதி இருந்தால் மட்டுமே நான் வந்து பிறருக்கு வந்து அட்வைஸ் பண்ண முடியும் அப்படிங்கறத வந்து அவர் சொல்றாரு. அதை தான் எடுத்து காட்டுகிறது இந்த ஸ்லோகம். அதே மாதிரிதான் ஒரு ஆசிரியர்கள், தலைவர்கள், மன்னர்கள், ஒரு தந்தை, இவங்க எல்லாருக்குமே சாஸ்திரங்கள் வந்து என்ன தர்மத்தை ஃபாலோ பண்ண சொல்லுது அப்படிங்கறதை பற்றிய அந்த நாலேஜ் இருக்கணும். அப்பதான் வந்து மத்தவங்களை வந்து வழிநடத்த முடியும் அப்படிங்கறதும் இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்றது. அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயம் பாவம் சரதி பூருஷக அனிச்சன் அபிபாஷ்ணேவ பலார்கிவ நியோஜிதக. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான் அப்படின்னு கேக்குறாரு. யார விருஷ்ணி குலத்தவரேன்னு சொல்றாரு? பகவானை பார்த்துதான் விருஷ்ணி குலத்தவரே அப்படின்னு சொல்றாரு. சோ நீங்க இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலையா, இவர் வந்து யாதவ குலத்தவராச்சே அப்படின்னு? ஏன்னா அவருக்கு 2 அம்மா அப்பா இல்லைங்களா, அங்க பிறந்தது ஒரு இடத்துல, வளர்ந்தது ஒரு இடத்துல. சோ அதனால 2 விருஷ்ணி குலத்தவரே அப்படின்னு கூப்பிடுறாரு. சோ என்ன இது, இங்க வந்து விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல அப்படின்னு சொல்றாரு. இத பத்தி உங்களுக்கு ஏதாவது தோணுதா? யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணி பதில் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஓகே, சொல்லுங்க. அப்பதான் நம்ம பகவத்கீதை கிடைக்கும், அதனால்தான் தூண்டப்படுகிறார். அப்படி சொல்றீங்களா? இல்ல, நான் இங்க வந்து நான் என்ன சொன்னேன்னா, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது பொருள்னு அர்ஜுனர் சொல்றாரே, அந்த வார்த்தைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கான்னு பார்த்தா நீங்க சொல்லுங்க. அர்ஜுனனுக்கு வந்து போர் செய்ய விருப்பம் இல்ல, ஆனா கிருஷ்ணர் வந்து செய்யணும் சொல்றாரு. ஆமா ஆமா, அதுதான். நீங்க மியூட்ல வச்சுக்கோங்க மாதாஜி, நாய்ஸ் வருது 2 பேருமே. அப்புறமா நீங்க அன்மியூட் பண்ணிக்கலாம் செஷன் முடிச்சதுக்கு அப்புறமா. இப்போ நீங்க சொன்ன ஆன்சர் ரொம்ப ரொம்ப கரெக்ட் கோதை மாதாஜி. சோ இங்க விருப்பம் இல்லை. எதுக்கு அர்ஜுனருக்கு விருப்பம் இல்லை? போர் செய்வதற்கு விருப்பம் இல்லை. சோ இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு? பலவந்தமா போர் செய் அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த மாதிரி அதை என்ன நினைச்சிட்டாரு? போர் செய்யறது அப்படிங்கிறது பாவ காரியம் அப்படின்னு இங்க அர்ஜுனர் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் எனக்கு இஷ்டமில்லானா கூட என்ன போர் செய்யன்னு சொல்றது, பாவ காரியங்கள் செய்ய எதனால் தூண்டப்படுகிறான் அப்படின்னு இங்க கேக்குறாரு. சோ இந்த பாவ காரியங்கள் செய்வதற்கு நாமே கர்த்தா அப்படின்னு வந்து நம்ம நினைச்சுக்க கூடாது. இந்த பௌதீக இயற்கையோட நம்ம வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறோம். அந்த பௌதீக இயற்கை நம்ம மேல 3 குணங்களை வந்து ஏவுகிறது. என்னென்ன குணங்கள்? சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம். இந்த 3 குணங்கள்னால நம்ம வந்து ஆட்பட்டு இருக்கிறதுனால இந்த 3 குணங்களும் நம்மை வந்து அந்தந்த குணத்திற்கு ஏற்ப செயல்களை செய்ய தூண்டுகிறது. அந்தந்த குணங்களுக்கு ஏற்ப செயல்களை செய்வதனால நம்ம பாவ காரியங்களும் புண்ணிய காரியங்களும் செய்கின்றோம். சோ இந்த செயல்கள், இந்த இயற்கை, சோ இது எல்லாமே சேர்ந்துதான் நம்மை வந்து இப்படி வந்து இந்த மாதிரி செயல்கள், பாவ காரியங்களை செய்வதற்கு தூண்டுகிறது. இந்த மாதிரி தூண்டுதல் ஏன் வருகிறது? இதுக்கு காரணம் வந்து ஆசை. நம்ம மனத்துல இருக்கிற ஆசையினாலதான் நம்ம வந்து வேண்டாத செயல்கள் எல்லாமே செய்து இந்த மாதிரி பாவ புண்ணிய காரியங்களுக்கு விளைவுகளை வந்து நாம் வந்து தேடிக்கொள்கிறோம். அடுத்த ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
யக்ஞசிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிசைக முஞ்சதே தேத்மகம் பாபா ஏபசந்தாத்ம காரணாத். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகளும் மறைக்கப்பட்டு உள்ளனர். இங்க நம்ம பாக்குறோம், நெருப்பு இருக்கு, அத இந்த புகை மூடி இருக்கு. சோ அடுத்து இந்த கண்ணாடி மேல பாக்குறோம், தூசி படிஞ்சு இருக்கு. இந்த கரு கருப்பையினால மேல ஒரு லேயர் இருக்கு பாருங்க, அதனால மறைக்கப்பட்டு இருக்கிறது. இது மூணுமே நம்மளுக்கு என்ன சொல்கிறது? இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம், ஆசைதான் நம்முடைய எல்லா பாவ காரியங்களுக்கும் காரணமாயிருக்கிறது அப்படின்னு. சோ இந்த ஆசையினுடைய 3 நிலைகளை தான் இந்த 3 பிக்சர்ஸும் ரெப்ரசன்ட் பண்ணுகிறது. சோ ஃபர்ஸ்ட் இந்த நெருப்பு புகை அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இந்த நெருப்பு புகை அப்படிங்கிறது எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா, மனிதர்களுடைய பாவ நிலையை, இது ஒரு ஸ்டேஜ், அது மனிதர்களுக்கு தான் பொருந்தும். எப்படி அப்படின்னா, இந்த புகை மூடி இருக்கும் போது அதுக்குள்ள நெருப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதை சரிவர கையாண்டால் அந்த நெருப்பை நம்ம கொழுந்து விட்டு எரிய வைக்க முடியும். அப்போ அந்த நெருப்பு அப்படிங்கிறது கிருஷ்ண பக்தி, அந்த புகை அப்படிங்கிறது நம்முடைய ஆசைகள். சோ இந்த சரியாக கையாள்வதன் மூலமாக அந்த புகையை எல்லாம் விலக்கி அந்த நெருப்பை கொழுந்து விட்டு எரிய செய்வதனால நமக்கு பக்தி செய்வதற்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பிக்சர் நம்மளுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுகிறது. அடுத்தது இந்த கண்ணாடி தூசியினால படிஞ்சிருக்குது. இதுக்கு யார ரெப்ரசன்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிருகங்கள், பறவைகள், இவங்களை தான் ரெப்ரசன்ட் பண்றாங்க. இங்க மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பக்தி செய்ய முடியுமா? அவர்களுக்கு பகுத்தறிவு இருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்ல, அவங்க பக்தி செய்ய மாட்டாங்க. அந்த ஆசை நிலை 2வது நிலையாக இருக்கிறது. சோ இவங்களுக்கு பக்தி அப்படிங்கிறதே கிடையாது. இவர்கள் இந்த மாதிரி பாவ காரியங்கள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள். சோ மறுபடியும் மிருகங்களாகவோ பறவைகளாகவோ தான் பிறப்பு எடுக்க முடியும். இவர்களுக்கு மோட்சம் என்பதே கிடையாது. பக்திங்கிறதுனா என்னன்னே தெரியாது மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும். அடுத்தது இந்த கருப்பையினால மூடப்பட்டிருக்கிறது சொல்றோம். இந்த கருவினால் இது கைவிடப்பட்ட நிலை. அது ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன உள்ள என்ன நடந்தாலும் சரி, அதனால அசையக்கூடிய முடியாது. ஒரு இருட்டு அறைக்குள்ளே அது மூடப்பட்டு இருக்கிறது. சோ ரொம்ப கைவிடப்பட்ட நிலைமையிலே இருக்கிறது. இது ஒரு மரத்திற்கு ஒப்பிடப்பட்டு இருக்கிறது. ஒரு மரத்தை யார் வேணா என்ன வேணா செய்யலாம், வெட்டி சாய்ச்சிட்டு போலாம். சோ அந்த மரம் ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லைங்களா? சோ அந்த மரம் கையறுந்த நிலையிலே இருக்கிறது. சோ இது 3வது நிலை. சோ இவர்களுக்கு எல்லாம் பக்தி அப்படிங்கிற இந்த நிலையிலே ஆசை இருந்தாலும், இந்த நிலையில் ஆசை இருந்தாலும் பக்தி அப்படிங்கிறது அவர்களுக்கு கிடையாது, செய்ய முடியாத நிலைமையிலே இருக்கிறார்கள். சோ ஆசையினுடைய 3 நிலைகளை தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது மட்டும் நம்மளுக்கு என்ன சொல்றாங்க, மனிதர்களுடைய அந்த ஆசையினுடைய நிலைமை. சோ இதை சரிவர கையாளும் போது பக்தி செய்வதற்கு நம்மளுக்கு பகவான் நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்கிறாரு அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இதோட இந்த சாப்டர் நம்மளுக்கு முடிவடைகிறது. சோ இதுல முக்கியமா என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு தடவை பார்த்துடலாம். துரத்தலா செயல்படுதலா, எது நல்லது அப்படிங்கிறது அர்ஜுனருடைய கேள்வி. அதற்கு பகவான் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ பக்தி செய்கிறேன் அப்படின்னு தவம் பண்ண போறேன் அப்படின்னு காட்டுக்கு போறது கிடையாது துரத்தல். நீ செயல்களின் பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். உன்னுடைய செயல்கள், நீ செய்கின்ற எல்லா செயல்களின் பலன்களையும்
என்ன செயல் செய்தாலும் சரி, இன்னைக்கு நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், மக்களுக்காக, மக்களின் சேவைகளுக்காக அதை பயன்படுத்த கொடுத்துறோம் தர்ம ஆஸ்பத்திரியா. அதனுடைய பலன், நான் இதை கட்டியிருக்கேன், இதுக்கு கர்த்தா நான் தான் அப்படின்னு நினைக்க கூடாது. இது நான் பகவானுடைய தொண்டன், சோ பகவான் என்ன செய்ய சொல்லியிருக்கிறார், நான் செய்யறேன், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு அந்த புண்ணிய பலன்களை எல்லாம் பகவானுக்கே அர்ப்பணித்து விடுவதுதான் செயல்களின் பலன்களை துரத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து செயல்படு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டாரு. நீ என்ன செயல்கள் செய்தாலும் சரி பகவானை நினைத்து கொண்டே செய்யணும் அப்படின்னு. நம்மளே பாருங்க, காலையில நம்ம எந்திருக்கிறோம், ஒரு சமையல் செய்ய போறோம் அப்படின்னா ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே, மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே செய்யும் போது அந்த சாப்பாட்டில உள்ள அந்த கெட்ட விளைவுகள் எல்லாம் நீக்கப்பட்டு விடுகிறது. சோ அது ஒரு பிரசாதமாக மாறி விடுகிறது. அதை பகவானுக்கு அர்ப்பணித்து நம்ம பிரசாதமா எடுத்துக்கலாம். சோ எந்த செயல்கள் செய்தாலுமே சரி பகவானை நினைத்து கொண்டே செய்யணும். எந்த ஒரு வீடு மாப் பண்றோம் அப்படின்னா பகவான் வரப்போறாரு, அவருக்காக நான் இந்த வீட்டை கிளீனா வச்சு அலங்காரம் எல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சுக்கணும். நம்ம ஒரு மார்க்கெட்டுக்கு போறோம்னா பகவானுக்காக நான் இன்னைக்கு நிறைய டிஷ்ஷஸ் சமைக்க போறேன், அவருக்காக நான் காய்கறிகள் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்க போறேன் ஃப்ரெஷ்ஷா அப்படின்னு நினைச்சுக்கிறோம். சோ நம்ம செய்கிற செயல்கள் எல்லாவற்றிலுமே பகவானை இணைத்து கொள்ள வேண்டும். சோ அந்த மாதிரிதான் நம்ம பகவானை நம்ம நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்னு. நிஷ்காம கர்ம யோகம்னா யோகிகள் செய்கின்ற நிஷ்காம கர்ம யோகம்னா என்ன, பலன்களை லோகசேமத்துக்காக அர்ப்பணித்து விடுவது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது கர்ம காண்டம்னா என்ன, நான் சம்பாதிக்கிறேன், ஒரு பங்கை பகவானுடைய சேவைக்கு செலுத்துறேன் அப்படிங்கிறது. கர்மீஸ்னா என்ன, நானே எல்லாத்தையும் நானே தான் அனுபவிப்பேன் அப்படிங்கிறது. கர்ம யோகம்னா என்ன, பகவானை நினைத்து கொண்டே நம்ம எல்லா செயல்களையும் செய்யறது, கிருஷ்ண உணர்வோடு செயல்படுதல் அப்படின்னு. எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். சோ யாருக்காவது நம்ம எடுத்து சொல்லணும், அறிவுரை சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி நடந்து காட்டணும், நம்மளை பார்த்து அவங்க நல்ல வழியில அவங்க செல்லணும் அப்படிங்கிற மாதிரிதான் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். சோ நமக்கு மிகப்பெரிய எதிரி யார், இகவைரினம் யார் அப்படின்னா நம்மளுடைய ஆசைகள். சோ அந்த ஆசையை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் பக்தியின் மூலமாக அப்படிங்கிறத நம்ம இங்க இந்த சாப்டர்ல கர்மயோகத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹேமலதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க கண்டினியூ பண்ணுங்க. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு பரதமுனி, அவரை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இவர் ஒரு 1000 வருஷங்கள் ஆகவே அவர் ஒரு மிகப்பெரிய ராஜாவாக இருந்தார். அவர் எல்லா அவருடைய எல்லா அதையும் முடிச்சுட்டு வானப்பிரஸ்தம் கிளம்பினார். குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அவர் வானப்பிரஸ்தத்துக்கு போனார். அப்படி போன போது ஒரு நதிக்கரையில ஒரு குடியில அமைச்சுட்டு அங்க உட்கார்ந்துட்டு அவருடைய கடவுள் தியானம், யோகம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அவர் இருந்தார். அப்போ ஒரு நாளைக்கு காலையில அவர் சூரியனுக்கு அர்ச்சம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு மான் ஒரு புலி துரத்தி, அது பிரெக்னெண்டா இருந்தது அந்த மானு. அது புலி துரத்தி அவர் தப்பிச்சு ஓடி வர ஒரு இதில் தாண்டி வரும்போது, தண்ணியில தாண்டி ஓடின்னு வரும்போது அது அப்படியே அங்கேயே பிரசவிச்சுட்டு அப்படியே அது செத்து போயிடுறது. அப்போ அந்த குட்டி மான் இவர் அங்க தண்ணியில ஐக்கியம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் மேல இடிக்கிறது. இவர் அதை எடுத்து உடனே நதி கரையில போட்டுட்டு அப்புறம் அவர் பின்னாடியே அது தொடர்ந்து வந்துன்றதுனால அது மேல அவருக்கு ஒரு ஈடுபாடு விடுறது. ஐயோ, அதுக்கு அம்மா இல்லையே, அதுக்கு பாலை கொடுக்கணுமே, அதுக்கு அதை பராமரிக்கணுமே அப்படி இப்படின்னுட்டு அது மேல அவருடைய சிரத்தை சிந்தை எல்லாம் அது மேல ஆயிடுறது. அவர் எதுக்கு வேண்டி வானப்பிரஸ்தம் வந்தாரோ அந்த காரியம் தடைப்பட்டு அவர் இந்த மானோட இது மேல ரொம்ப அட்டாச்மெண்டா ஆயிடுறது. அப்போ ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுறது, இந்த மான் அதோடைய கும்பலை பார்த்து போயிடுறது. ஆனா இவரு எங்க போச்சோ, அது ஏதாவது மிருகங்கள் அடிச்சு கொண்டு அப்படி எல்லாம் டென்ஷன் அடிச்சு ஒரு மனசுக்கு இதுவாகி
அப்படியே அவர் வந்து டெட் பெட்ல ஆல்மோஸ்ட் போயிட்டு இருக்க சமயத்துல இந்த மான் அவரை தேடிட்டு வருது. அதை பார்த்துட்டே அது ஐயோ தனியா விடுறோமே அப்படின்னு நினைச்சுட்டே அவருடைய பிராணம் போறது. அப்படி போனதுனால அடுத்த ஜென்மத்துல அவர் வந்து மானாவே பிறக்கிறார். ஆனா அந்த மானா பிறந்த போது அவர் என்ன பண்றாருன்னா, அந்த காட்டுல முனி தபசிவிகள் எல்லாம் பண்ற பூஜை யாகம் அதெல்லாம் எங்கெங்க நடக்கிறதோ அது பக்கமாவே அந்த ஓரமாவே நின்னுட்டு அதை கேட்டுட்டே அவர் வந்து அந்த ஜென்மத்தை வந்து அவர் கழிச்சு விடுறார். அதுக்கு அடுத்த ஜென்மம் அவர் வந்து ஆங்கிரச கோத்திரத்துல அவர் வந்து பிறக்கிறார். அவர் வந்து தாயார் தகப்பனார் அவர் பிறந்ததுலேருந்தே அவர் வந்து வாயத்தை வந்து ஒன்றும் பேசாம பிறந்தார். அவரு யாரெல்லாம் என்னெல்லாம் இது பண்ணினா கூட ஒரு ஜடம் மாதிரி அவர் வந்து இருந்தார். அதனாலதான் அவருக்கு பேர் வந்து அந்த இதுல ஜென்மத்துல இருந்து அவருக்கு ஜட பரதர் அப்படிங்கிற பேரு வந்துடுது. ஏன்னா அவர் எதுக்குமே ஒரு ரியாக்ஷன் இல்லை. அவர் ஒரு பிறந்ததுலேருந்தே அப்படியே யாரான்னு என்னமான்னு சொன்னா அதை செய்வர். நீ அந்த வேலையை செய் இந்த வேலையை செய் அப்படின்னா அது செய்வர். அது அந்த மாதிரி. ஆனா வாயை திறந்து ஒண்ணுமே பேச மாட்டார். அப்படி ஒரு இது ஏன்னா அவர் வந்து பிராமண குலத்துல பிறந்ததுனால அவ அப்பா வந்து அவருக்கு பூனல் போட்டு எப்படியான இவனுக்கு ஒரு இதையானு சொல்லி கொடுக்கணும், காயத்ரி ஜபத்தியானு சொல்லி கொடுக்கணும்னு எல்லாம் ட்ரை பண்ணினார். ஆனா அவர் வாயை திறக்கல. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு இவர் வந்து வயக்காட்டுல வேலையை பண்ணிட்டு அங்கேயே ஒரு மரத்தடியில ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு ராஜா ரகுவணன் அப்படின்ற ஒரு ராஜா அவர் வந்து அவருடைய பல்லக்குல போயிட்டு இருக்கும்போது அதுல ஒரு பல்லக்கு தூக்குற ஆளுக்கு உடம்பு சரியில்லாம ஆனதுனால இவர் பார்க்க நல்லா ஆஜானுபாகுவாரா இருக்கிறதுனால இவரை கூப்பிட்டு கொஞ்சம் இதை வந்து பிடிப்பா, ராஜாவை அழைச்சிட்டு போனோம் நம்ம அப்படின்னு வந்து அந்த சிப்பாய்கள்லாம் வந்து கூப்பிடும்போது இவரும் வந்துடுறார். வந்து தூக்கிட்டு வரும்போது தரையில வந்து நிறைய பூச்சி எறும்பு புழு அதெல்லாம் போனதுனால அதை எங்கேயானு நம்ம குதிச்சிட போறோமோ அப்படின்னுட்டு குதிச்சு நகுந்து போகும்போது அந்த பல்லக்கு வந்து இப்படி இப்படி ஆடுறது. அப்போ அந்த அது உள்ள இருக்கிற ராஜாவுக்கு ரகுவணனுக்கு கோபம் வருது. யார் இது இப்படி ரொம்ப ஆட்டுறா அப்படின்னுட்டு இது பண்ண உடனே திருப்பியும் அதே மாதிரி ரொம்ப ஆடும்போது இவர் வந்து இறங்கி வந்து அவரை வந்து இது பண்ற திட்டுற, நான் இந்த இந்த நாட்டுக்கே ராஜாவாக்கும் நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படி இப்படின்னு திட்டும் போது இவர் சொல்றார். அப்பதாக்கும் அவர் வாயை திறந்து பேசுற, நீ உள்ளுக்குள்ள உக்காந்துட்டு சுகமா வந்துட்டு இருக்கிறதுக்கு நீ இவ்வளவு சொல்றியே, பாவம் தரையில போற இந்த எறும்பும் புழுக்களும் அது மேல நான் முதிச்சிடக்கூடாது அப்படின்னுட்டு தான் நான் பிரயத்தனம் பண்ணேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரகுணன் ராஜா கொஞ்சம் சுவாமி பக்தி அதுல எல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவனால அவருக்கு உடனே அது புரிஞ்சுடுறது, இவர் யாரோ ரொம்ப பெரிய மகானாக்கம் அப்படிங்கிறத புரிஞ்ச உடனே என்னை மன்னிச்சிடுங்கோ, என்னை உங்க சிஷ்யரா ஏத்துக்கோங்கோ, நான் உங்களை மாதிரி ஒரு தீர்க்கதரிசி அப்படியே ஆகணும் அப்படின்னாக்கா நான் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்கிறேன். நான் உபனிஷத் படிக்கணுமா, வேதங்கள் படிக்கணுமா, பாகவதம் படிக்கணுமா, தபஸ் பண்ணணுமா, யோகம் பண்ணணுமா அப்படின்னு என்னெல்லாமோ கேட்கிற. இவர் வந்து அதெல்லாம் நீ எதுவுமே பண்ண வேண்டாம், நீ வந்து ஒரு நல்ல தூய பக்தி சாமி பக்தியில இருக்கிற அவளுடைய பாதத்து அடியில இருக்கிறது அந்த தூசை எடுத்து உன்னுடைய தலையில நீ வச்சிருந்தாலே உனக்கு எல்லா ஞானமும் வந்துடும் அப்படிங்கிறத அவருக்கு சொல்றார். இந்த ரகுவணன் யாரு அப்படின்னா அந்த மானா ஒரு வந்தாரு தெரியுமா, இவர்கிட்டக்க பரதமுனி கிட்டக்க ஒரு மான் வந்ததே, அந்த மான் தான் இந்த ஜென்மத்துல ரகுவணனா இருந்தது. அவருக்கு யாருக்குமே அவர் வாயை திறந்து பேசாத, ரொம்ப நாளா யார்கிட்டையுமே பேசாதது அது அந்த மானா இருந்தது வந்து அதுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கட்டும், அது மோட்சம் கிடைச்சு போட்டோம்னுட்டு அவர் வாயை திறந்து இப்படி இப்படி இருன்றத சொல்லி கொடுத்தார். இதுதான் ஜடபரதருடைய ஒரு கதை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே ரொம்ப கிருஷ்ணா. நல்லா இருந்தது மாதாஜி. தேங்க்யூ.